அர்ஜுன் கிருஷ்ணரோட கான்வர்சேஷன் தான் பகவத்கீதா ஸ்லோகமா? கிருஷ்ணா ஏதாச்சும் சொல்யூஷன் கூட இந்த ப்ராப்ளம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பேசுற விஷயம் தான் கிருஷ்ணா அர்ஜுனா கான்வர்சேஷன். நம்ம புத்தி நல்ல வழியில போகணும்னா அதுக்கு ஒரு குருவோட கைட்லைன்ஸ் வேணும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ் இருந்தாலும், நல்ல வெல்த் ஹெல்த் இருந்தாலும், ஏன் ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தா கூட ஒரு குரு இல்லைன்னா அவனுக்கு என்ன யூஸ்? நோ யூஸ். இந்த உலகத்துல முதல்ல பஞ்சபூதங்களை தான் படைச்சார். அதாவது 5 எலிமெண்ட்ஸ்: ஏர், வாட்டர், ஃபயர், ஸ்பேஸ், அதுக்கப்புறம் எர்த். இந்த மாதிரி திருடப்பட்ட அரிசி, இந்த மாதிரி திருடப்பட்ட உணவெல்லாம் சாப்பிடுறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி குணம் வருமா? என்ன மாடல் தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு மனுஷன் சாப்பாட்டு விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணும்னு. ஏன்னா ஒரு மனுஷனை தப்பு பண்ண வைக்கிற ஆசை என்ற கெட்ட குணம் தூண்டி விடுற அந்த ரஜஸ்தமஸ் சாப்பாட்டு மூலமா தான் ஒருத்தன் கிட்ட வருது. கிருஷ்ண நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, சத்வம் ரஜஸ் தமஸ்னு 3 குணம் இருக்கு. அது நம்ம சாப்பிடுற சாப்பாடுல இருந்தா கிடைக்குது.